நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நமக்கு வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறபடியினாலே ஸ்தோத்திரம். தேவ சமூகத்திலே ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். மூர்ச்சித்து கிடைக்கிற உன் பிள்ளைகளுக்காக நதியளவு கண்ணீர் என்று சொல்லி வைக்கிற வாசிக்கிறோம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இன்றைக்கு ஸ்தோத்திரம். எல்லாருமே மூர்ச்சித்து போய் கிடைக்கிறாங்க. நம்முடைய ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆவியிலே அனல் உள்ளவர்களாய் தெய்வ சமூகத்திலே கர்த்தர் சமூகத்திலே நிற்கிற நாம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஒரு மனதோடு கூட ஆண்டவரே அப்பா, ஒரு விஷயம் எங்கள் சிறையிருப்பை மாற்ற வாங்க டாடி, ஒரு விஷயம் எங்கள் மத்தியில நீ வாசம் பண்ண வாங்க என்று சொல்லி தேவ சமூகத்திலே அவர் வந்தால் சூழ்நிலை மாறும், அவர் வந்தால் பிரச்சனைகள் மாறும், அவர் வந்தால் வியாதிகள் மாறும், அவர் வந்தால் நம்முடைய பலவீனங்கள் மாறுகிறதா இருக்கிறபடியினாலே ஹல்லேலூயா. ஒரு மனதோடு ஆண்டவரே அப்பா, உம்மை ஆராதிக்கிற வேளையிலே நீர் எங்கள் மத்தியில் இடைப்படுகிறவரா இருக்கிறேன். உம்மை ஆராதிக்க இன்பம் பெறுகிறதா இருக்கிறது. உம்மை மகிமைப்படுத்த இன்பம் பெறுகிறதா இருக்கிறது. உம்மை மகிமைப்படுத்த நீர் சமூகத்தில் உற்சாக மனதுடன் ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அவருடைய நாமம் மகிமை பெறும்படியாக, அவருடைய அரசு வரும்படியாக கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ விடுதலை உண்டாகிறதா இருக்கிறது என்று சொல்லி ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. அவர் சமீபத்திற்கும் மாத்திரமல்ல தூரத்திற்கும் தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அவரை மகிமைப்படுத்துகிற எந்த இடத்திலும் வந்து அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அவருடைய பிரசன்னத்திற்குள்ளாக ஹல்லேலூயா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா. உந்தன் நாமம் மகிமை பெற வேண்டும் கர்த்தாவே, உந்தன் அரசு விரைவில் வர வேண்டும் கர்த்தாவே, உந்தன் நாமம் மகிமை பெற வேண்டும் கர்த்தாவே, உந்தன் அரசு விரைவில் வர வேண்டும் கர்த்தாவே. ஜெபிக்கிறோம் நாங்கள் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் நாங்கள் துதிக்கிறோம். உந்தன் நாமம் மகிமை பெற வேண்டும் கர்த்தாவே, உந்தன் அரசு விரைவில் வர வேண்டும் கர்த்தாவே. ஆமென். உந்தன் நாமம் மகிமை பெற வேண்டும் கர்த்தாவே, உந்தன் அரசு விரைவில் வர வேண்டும் கர்த்தாவே. ஜெபிக்கிறோம் நாங்கள் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் நாங்கள் துதிக்கிறோம். கண்ணீர் சிந்தி கதறி நாங்கள் அழுகிறோம், கண்ணீர் சிந்தி
ஜபாவி ஊற்றி ஜபிக்க செய்யுங்க ஆண்டவரே. விண்ணப்பத்தின் ஆவியாளர்களை நிரப்புங்க ஆண்டவரே. அப்பா தேசத்துல காணப்படுகிற அகோரங்கள் அதிகம் ஆண்டவரே. தேசத்துல காணப்படுகிற பயங்கரங்கள் அதிகமா இருக்கிறது ஆண்டவரே. அப்பா எங்க தேசத்திற்காக ஆண்டவரே, எங்க ஜனங்களுக்காக பாரத்தோடு ஜபிக்கிற ஜபாவி எங்க சபையில ஊற்றுவீராக ஆண்டவரே. அப்பா ஜபாவி இல்லாமல் ஆண்டவரே எங்களால முழங்கால் படியிட முடியாது டாடி ஆண்டவரே. ஜபிக்காம ஒரு மனுஷனால ஜெயம் கொள்ள முடியாது தகப்பனே. அப்பா ஜபிக்க மறந்தால் நீங்கள் பிள்ளைகளை மறப்பீங்க. வேத வாசிக்க மறந்தால் நீங்கள் பிள்ளைகளை மறக்கிறவரா இருக்கிறீங்க டாடி ஆண்டவரே. ஜப ஆவியை ஊற்றுங்க ஆண்டவரே. ஒரு மனப்பாட்டின் ஆவியை ஊற்றுங்க டாடி ஆண்டவரே. வெறுமையாய் மாத்திரம் நாங்கள் இருக்க கூடாதப்பா. உமக்காக ஆண்டவரே கனி கொடுக்கிற மரமாய் எங்களை மாற்றுவீராக. வெறும் மரமாய் இருக்க கூடாதப்பா. பட்ட மரமாய் பட்டு போகிற வாழ்க்கை எங்களுக்குள்ள வர வேணாம் டாடி. உமக்காய் கனி கொடுக்கிற ஜீவியமானது எங்கள் வாழ்க்கையில காணப்பட தேவனாகிய கர்த்தர் எங்களை ஆண்டவரே இன்றைக்கு ஆண்டவரே உடைய அபிஷேகத்தினால நிரப்புகிற ஆவியானவர் கடந்து வருகிறபடியினாலே ஓ ஆண்டவரே எங்களால் தகப்பனே ஆண்டவரே முடியாத காரியங்களை முடிய செய்கிற தேவனாய் இருக்கிறபடியினால் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. ஜபாவி ஊற்றி ஜபிக்க செய்யுங்க ஆண்டவரே. இன்றைக்கு ஜப இல்லாத வாழ்க்கை கூரை இல்லாத வீடுக்கு ஒப்பா இருக்கிறபடியினால் ஆண்டவரே. ஜப இல்லாத வாழ்க்கை கூரை இல்லாத வீடுக்கு ஒப்பா இருக்கிறபடியினால் ஆண்டவரே. அப்பா மண்ணனால கட்டப்படுகிற வீடா இல்லாதபடி ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே மலையின் மேல் கட்டப்படுகிற வாழ்க்கையா எங்கள் வாழ்க்கை மாற வேணும் ஆண்டவரே. அப்பா தானிய போல வைராக்கியமாய் சட்டங்களை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் கொண்டு வந்தாலும் ஆண்டவரே அந்த சட்டத்தை மாற்றுகிறவன் எங்களோடு கூட இருக்கிறபடியினால் டாடி ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வெறுமையா இருக்கிற அப்பா இந்த இருக்கைகளுக்காக நாங்கள் சுபிக்கிறோம் ஆண்டவரே. அடுத்த மாதத்தில் ஆண்டவரே நாங்கள் அப்பா இதே சபை கூட்டத்தை தகப்பனை வைக்கும் பொழுது என் ஆவி ஆண்டவருடைய மகிமை நீர் விளங்க பண்ண வல்லவரா இருக்கிறபடியினால் டாடி ஆண்டவரே நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் சுத்த கிருபையா இருக்கிறபடியினால் எங்களை தரை மட்டுமாய் தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. மறவார் உன்னை மறவார் உன்னை ஒரு இமை பொழுதிலும் மறவார் மறவார் இயேசு மறவார் நம்மை உருவாக்கிய தேவர் மறவார் மறவார் நம்மை மறவார் நம்மை ஒரு இமை பொழுதிலும் மறவார் மறவார் இயேசு மறவார் நம்மை உருவாக்கிய தேவர் மறவார். அபிஷேகம் செய்தவர் மறவார் தாங்கியே நடத்திட மறவார். அபிஷேகம் செய்தவர் மறவார் தாங்கியே நடத்திட மறவார். என் பக்க துன்பங்கள் உன்னை சூழ்ந்திட்டாலும் எலியாவின் தேவன் உன்னை மறவார். என் பக்க துன்பங்கள் உன்னை சூழ்ந்திட்டாலும் எலியாவின் தேவன் உன்னை மறவார் மறவார் இயேசு மறவார் உன்னை ஒரு இமை பொழுதிலும் மறவார் மறவார் இயேசு மறவார் உன்னை தாங்கியே நடத்திட மறவார் மறவார் இயேசு மறவார் உன்னை ஒரு இமை பொழுதிலும் மறவார் மறவார் இயேசு மறவார் நம்மை உருவாக்கிய தேவன் மறவார். இந்த உலக இன்பமெல்லாம் மாயையே உங்கள் விருப்பப்படி என்னை நடத்துவே. இந்த உலக இன்பமெல்லாம் மாயையே உங்க விருப்பப்படி
என்னை நடத்துமே. என் அக்கிரமங்களை சிலுவையில் சுமந்தீர், அபிஷேகத்தாலே மூழ்க நனைத்திட்டீர். என் அக்கிரமங்களை சிலுவையில் சுமந்தீர், அபிஷேகத்தாலே மூழ்க நனைத்திட்டீர். குயவன் கையை பிசையும் களிமண் போல, குயவன் கையில் பிசையும் களிமண் போல, என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும், என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும். உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவள், ஒரு குறைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவள். உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவள், ஒரு குறைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவள். ஆமாண்டவர் அப்பா, உடைந்த பாத்திரமா இருக்கிறோம் ஆண்டவரே. உம் சித்தம் போல் எங்களை வணைந்து கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், சித்தம் போல் எங்களை வணைந்து கொள்ளுங்க ஆண்டவரே. எந்த இடத்துல உடைக்கிறீர்களோ அந்த இடத்துல நாங்கள் கட்டப்படும் ஆண்டவரே. எந்த இடத்துல ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் நீர் ஆண்டவரே எங்களுக்கு அப்பா வழி சொல்கிறீர், அதே பாதையில நடக்கணும் ஆண்டவரே. அப்பா உண்மை விட்டு பின்வாங்கி போகிற ஜீவியம் ஆண்டவரே ஒரு நாள் எங்களுக்குள்ள வரவே கூடாது டாடி ஆண்டவரே. அழைத்த அழைப்பின் காரணர் நீர் மாத்திரமே தகப்பனே. எங்களை தாங்கி ஏந்தி சுமந்து தப்பு வைக்கிறவர், இதுவரையும் நடத்தி வந்தவர், இனி மேலும் நடத்த நீர் வல்லவராய் இருக்கிறபடியினாலே எங்களை ஒருமையாய் தரை மட்டுமாய் தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் சுயம் அல்ல ஆண்டவரே, நீர் பெருகும் நாங்கள் சிறுகும், எங்களை ஒருமையாய் தாழ்த்துகிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா.